எல்லா புகழும் இறைவனுக்கே. வெல்கம் டு ஹோம்பி வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஷ்வாஷர் பற்றி தாங்க. இது ரொம்ப அத்தியாவசியமான தேவை கிடையாது தான். ஆனால் உடம்பு முடியாதவங்களுக்கு, சின்ன குழந்தை வச்சுருக்கிறவங்களுக்கு, அதோட வயசானவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே இது ரொம்ப உதவியாக இருக்கும். இது நான் வாங்கி 1.5 மாதம் இருக்குங்க. இது எந்த மாதிரி யூஸ் ஆகுது, என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸு அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லா தகவலும் உங்களுக்கு நான் சொல்ல பார்க்குறேன். ஏன்னா எனக்கு இதை பற்றி நான் அவ்வளோவா எதுவுமே தெரியாது. அவ்வளோவான்னு இல்லை, எதுவுமே தெரியாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வீடியோஸ் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இப்போது இதில் உள்ள ப்ளஸ் மைனஸ் மற்றும் இதோட யூசேஜ் என்ன, இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன் வாங்க. இது அமேசான் பேசிக். இது நான் அமேசானில் தான் வாங்கியிருந்தேங்க. இப்போ நான் சொல்ல போகிற தகவல் எல்லாமே பொதுவானது. எல்லா டிஷ்வாஷருக்குமே இது யூஸ் ஆகும். இந்த டிஷ்வாஷர் மட்டும் கிடையாது. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் எல்லா மிஷினோட அமைப்பும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது நான் செங்குக்கிட்டேயே வச்சுட்டேன். உங்களுக்கு தூரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டா உங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்லாப் இல்லை அப்படின்னா நீங்கள் டேபிள் கூட போட்டுக்கலாம். நான் வாங்கியிருக்கிறது சின்னது தாங்க. இது 17,000க்கு வாங்கினேன். இப்போ என்ன ரேட்டுன்னு தெரியலை. இப்போ 2 மாதம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டுன்னு இப்போ எனக்கு தெரியல. அதை நான் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு 2 ரேக் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இழுக்கிற மாதிரி. இதோட இந்த 2 ட்ரேயும் கொடுத்துருக்காங்க. இது ஸ்பூன் மற்றும் கரண்டிகள் வச்சுக்கிறதுக்காக. இதில் வைக்கும்போது நல்லா உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்து நல்லா வைக்க முடியும். ஆனால் இதில் சின்ன சின்னதாக அடுக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லாதனால நான் சும்மாவே போட்டுருவேன். கீழே உள்ள ட்ரேயை மட்டும் நல்லா வெளியே வரைக்கும் கழட்டிடலாங்க. ஏன்னா கீழே தான் நமக்கு அந்த உப்பு போடுறது மற்றும் அந்த டஸ்ட்டெல்லாம் உள்ளதெல்லாம் இருக்குது. அதனால் கீழே உள்ளதை மட்டும் நம்ம கழட்டிடலாம் மொத்தமாகவே. நம்ம ஃபுல்லாக கழட்டிட்டோம் அப்படின்னா கீழே இந்த மாதிரி ஃபேன் இருக்கும். மேலே உள்ள ட்ரேலையும் இந்த மாதிரி அடியில் ஒரு ஃபேன் இருக்குது. இது எப்படின்னா தண்ணி நல்லா ஃபோர்ஸாக நல்லா அடித்து நல்லா கழுவுங்க. இது டஸ்ட்டு உள்ளது. இது இப்போ நான் ரொம்ப நாளாக நான் கழட்டவே இல்லை. இப்போ தான் நான் கழட்டுறேன். நமக்கு டஸ்ட்டு போய் இப்போ அடைச்சிக்கிறோம் அப்படிங்கிற எந்த பயமுமே இல்லை. ஆனால் அதுக்காக அப்படியே நம்ம போட்டுறக்கூடாது. நம்ம விளக்கும்போது எப்படிலாம் நம்ம வலிச்சு போடுவோமோ அந்த மாதிரி வலிச்சு போட்டால் போதும். மிச்சம் உள்ளது இப்படி 1 2 இருந்துச்சுன்னா அதில் போய் தங்கிக்கிறோம். நம்ம இடையில எடுத்து க்ளீன் பண்ணால் போதும். சில பேர் சொல்லுவாங்க நம்ம எல்லாத்தையும் கழுவி தான் உள்ளே கவுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நான் அந்த மாதிரிலாம் பண்ணலை. ரொம்ப அதிகமான டஸ்ட் இருந்தால் மட்டும் வலிச்சு போட்டுட்டு அப்படியே நான் கவுத்தி விட்டுருவேன். இது நம்ம ஒரு தடவை கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 இப்போ ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கூட நம்ம இங்கே எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது ஈஸி தாங்க. இதை க்ளீன் பண்ணுறது ஈஸி தான். இதனால நமக்கு அடைக்கும், ஏதாவது பிரச்சனை வரும் அப்படிங்கிற பயம் கிடையாது. எங்களுக்கு சரியான உப்பு தண்ணிங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த உப்பு தண்ணி உள்ளவங்களுக்கு இந்த சால்ட் ரொம்பவே யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் போடுற உப்பும் சரி, இதோட பவுடரு, டிஷ்வாஷர் பவுடரு, இதோட லிக்விடு எல்லாமே அமேசானில் கிடைக்குதுங்க. இதில் நான் ஏற்கனவே போட்டதுனால கொஞ்சம் இருக்குது. இது எப்படின்னா நான் ஃபஸ்ட்டு டிஷ்வாஷர் வாங்கும்போதே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிலோ உப்பை நம்ம மொத்தமாக போட்டுறணும். அது எப்படி ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு வருதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இடையில குறையும் போது அது தெரிஞ்சிடணும் நமக்கு. அப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு உப்பு கொஞ்சம் நிரப்பிக்கலாம். உப்புமே அமேசானில் கிடைக்கிது. ஆனால் நான் வீடியோவில் பார்த்ததில் சாதா உப்பு போடலான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எனக்கு இது நல்ல ரிசல்ட்டு தான் கிடைக்கிது. அதனால் இவ்வளோ நாளாக நான் சாதாரண உப்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரே எடுத்துட்டிங்கன்னா அப்படியே அதே சேஃப்லி வச்சு மாட்டிடுங்க. பார்த்துக்கோங்க கழட்டும் போதே, இல்லாட்டி அது ஒழுங்காக உள்ளே போகாது. திருப்பி மாட்டினீங்கன்னா இந்த டோர்லேயே அதோட டோர்லேயே இதுக்குண்டான டிஷ்வாஷர் பவுடர் போடுறதுக்கும் லிக்விட் ஊற்றுறதுக்கும் கொடுத்துருக்குறாங்க. இதான் நான் சொன்னேன். எல்லா அமைப்புமே எல்லா டிஷ்வாஷரும் ஒரே மாதிரி தான் இருக்குதுன்னு. இது லிக்விட் ஊற்றுறதுங்க. இதுக்கு பதிலாக வினிகர் ஊற்ற சொல்லி ஒரு யூடியூப்பில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் சுத்தமாக எனக்கு அது ஒத்து வரல. உப்பாவது நான் வீட்டில் யூஸ் பண்ணுற உப்பு தான் போடுறேன். ஏன்னா அமேசானில் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. இதில் நான் ஃபுல்லாக வினிகர் அதோட லிக்விட் ஊற்றிருக்கேன். இப்படி ஃபுல்லாக இருக்கும்போது இந்த டாட் நல்ல டார்க் கலரில் இருக்கும். இல்லைனா அதில் உங்களுக்கு கேப் தெரியும் நல்லாவே. இது நம்ம டிஷ்வாஷர் பவுடர் போடுறது. உங்களுக்கு சின்ன சின்ன வில்லைகளாகவும் சின்ன சின்ன கேக் மாதிரி கிடைக்குது. இது மட்டும் நீங்கள் கண்டிப்பாக இதுவும் இந்த லிக்விடும் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வாங்குற மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப நம்ம சாதாரணமாக விளக்குற
கம்பேர் பண்ணும்போது அப்படி ஒன்றும் ஜாஸ்தி ஆகிடாதுங்க. இதுக்கு கரண்ட்டோட அளவு எவ்வளோன்னா நம்ம யூஸ் பண்ணுறத பொறுத்து, அந்த நம்பர் வைக்கிறத பொறுத்து 1 யூனிட் அல்லது 2 யூனிட் சொல்கிறாங்க. மற்றபடி நம்ம வாங்குகிற இந்த பவுடரும் இந்த லிக்விடும் வந்து நம்ம விளக்குற லிக்விடும் சோப்பு வாங்குகிற அளவு தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கும்போது உப்பு இருக்கிற காம்போ பேக்கே வாங்கிடுங்க. கொஞ்சம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இதில் எப்படி உப்பு நிரப்பலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு புனல் கொடுப்பாங்க. இல்லாட்டி இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் கேனை வந்து பாதியாக வெட்டி இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே வந்து நான் உப்பு நிரப்பிட்டனால உங்களுக்கு சாம்பிள்காண்டி தான் இதை நான் போட்டுட்ருக்கிறேன். ஆனால் ஓரளவுக்கு இது எவ்வளோ போட்டாலும் தாங்கும். ஏன்னா கரைஞ்சிட்டே இருக்கிறனால நம்ம போட்டுகிட்டே கூட இருக்கலாம். இது குறைஞ்சிட்டாலும் வந்து நமக்கு காட்டிடும். குறைஞ்சிட்டாலும் பாத்திரத்தோட வாஷ் வந்து அப்படி ஒன்றும் தெளிவாக இருக்காது. இப்போ இதை மூடிடலாம். இது சின்ன சின்ன உப்பு கொட்டியிருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா கரைஞ்சி ஓடக்கூடியது தான். உங்கள் ஏரியாவில் உப்புத்தன்மை கம்மி அல்லது தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது அப்படின்னா இதோட வாஷ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம பழையபடி அந்த ட்ரேயை மாட்டிட்டு நம்ம பாத்திரம் எடுக்க ஆரம்பிக்கலாம். பாத்திரம் எடுக்கிறது அவங்க சொல்லி கொடுத்த மாதிரிலாம் நம்ம செய்ய முடியாது. தட்டுக வைக்க வேண்டிய இடத்துல வேணால் தட்டுக வச்சுக்கலாம். மித்தபடி வந்து தட்டுகளோட அளவை நம்ம மாற்றிக்கிறதும், அதில் கிண்ணங்கள் இந்த மாதிரி பெரிய சட்டிகள் வைக்கிறதும் நம்ம இஷ்டம்தாங்க. இதில் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இதில் மேலே வந்து நான் டம்ளர் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா மேலே வந்து இடிக்காமல் இருக்கணும். இடிக்காத அளவுக்கு என்ன வேணாலும் வைக்கலாம். கரண்டி வைக்க வேண்டிய இடத்துலையும் நான் வந்து கிண்ணங்களை தான் கவுத்துருக்கேன். இடையில இந்த கரண்டி இந்த கத்திலாம் நான் போட்டுக்கிட்டேன். டம்ளர்லாம் இந்த இடத்துல தான் மேக்ஸிமம் நான் எடுக்குவேன். ஏன்னா அதில் வந்து ஆடாத அளவுக்கு சின்ன சின்ன குச்சி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் நான் இன்னும் வைக்கணும். இந்த பெரிய தட்டெலாம் லாஸ்ட்டில் அடிக்கிடுவேன். ஏன்னா அந்த ஃபேன் வந்து இடிக்காமல் இருக்கணும். நம்ம அதுதான் பார்க்கணும். பெரிய சட்டிகள் வச்சாலும் இந்த மாதிரி பெரிய தட்டுகள் வச்சாலும் மேலே இருக்கிற ஃபேன் வந்து நமக்கு அது இடிக்காமல் இருக்கணும் அந்த பாத்திரத்தில். இல்லாட்டி ஸ்டாப் ஆகி நின்றோம் இல்லைங்களா, அது மாதிரி. இப்படி நீங்கள் சுற்றி விட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோன்னு. எனக்கு ஞாபகம் வர அளவுக்கு நான் இப்போ ஒன்றுனா உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன மறந்தேன்னு தெரியல. இப்போ நம்ம மிச்சம் உள்ள கேப்புக்கும் பாத்திரங்களை அடிக்கிடலாம். கேப் கிடைக்கிற இடத்துல தான் நான் அடிக்கிடுவேன். இப்போ என்ன நான் காட்டுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பால் சட்டியை வந்து நான் எதுவும் பண்ணலை. சும்மா மட்டும் அதிலேருந்து டஸ்ட்டு ஓரளவுக்கு கொட்டிட்டு மிச்சத்தை வந்து அப்படியே நான் வச்சு தான் நான் கவுத்தி விட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஷ்வாஷர் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இருக்கிறவங்களுக்கு. இப்போ நான் கிடைக்கிற கேப்பில் எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன இது அது என்ன சின்ன சின்ன தட்டு அதெல்லாம் வந்து நான் வச்சு விட்ருவேன். இப்போ இந்த கிண்ணம் பார்த்தீங்கன்னா டீ போட்டது தாங்க. இப்போ அதையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் பார்க்கும்போது தான் அடுத்து வாஷ் பண்ணி வரும்போது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்க்க முடியும். இது நான் சட்னி கரண்டியை அப்படியே வச்சுட்டேன். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு என்ன மாதிரி நம்ம யூஸ் பண்ண பாத்திரத்தை எப்படி இருக்குமோ அது அப்படியே நான் கவுத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். முக்கியமான விஷயம், பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து கவுத்தி தான் வைக்கணும். நிமிந்தா போல் இருந்துச்சுன்னா அது நிறைய தண்ணி போய் நின்றுக்கிறோம். கிடைக்கிற கேப்பில் என்னென்ன நம்ம வைக்க முடியுமோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். கரண்டி நான் கீழேயும் போட்டிருக்கேன் பாருங்கள். மேலே மட்டும் கிடையாது, கீழேயுமே அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் காட்டினது டீ போட்ட பாத்திரம் தாங்க. அதுவும் என்ன மாதிரி விளக்கிருக்குன்னு நம்ம விளக்குனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ முடிஞ்சு ஒரு நேரத்துக்கு உண்டான பாத்திரத்தை எல்லாத்தையுமே நான் மொத்தமாக அடுக்கிட்டேன். இதில் இந்த பாத்திரத்துக்கு சோப்பு தூள் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னா 1.5 டீஸ்பூன் தேவைப்படுங்க. அதை விட நீங்கள் அதிகமாக போட்டாலும் அது அப்படியே அதில் நின்றும், கம்மியாக போட்டாலும் பாத்திரம் வந்து அவ்வளோவா தெளிவாக விளக்காது. இதில் நான் 1.5 டீஸ்பூன் அளவிற்கு அந்த பவுடர் போட்டுட்டேன். இந்த டிஷ்வாஷருக்கே உண்டான பவுடர். லிக்விடும் ஃபுல்லாக இருக்கான்னு செக் பண்ணியாச்சு. அதிலே காட்டினாலுமே வந்து இது அப்போக்கப்போ வந்து நம்மளே ஆட்டோமேட்டிக்காக பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். இது வந்து சும்மா நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இருக்குது இதோட லிக்விடு. இது வந்து ரென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேக் வந்து உங்களுக்கு காம்போவாகவே கிடைக்கிது. இந்த டிஷ்வாஷர் பேக் வந்து காம்போவாகவே கிடைக்கிது. இப்போ இதுக்கு உண்டான இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ஒரு நைட்டில் தான் நான் போட்டு விட்டேன். ஏன்னா பகலில் அது ஒரு 2.5 மணி நேரம் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நைட்டே நான் போட்டு விட்டுட்டேன். இப்போ இது வந்து லிக்விடுக்குள்ளது, இது வந்து உப்புக்குள்ளது. இது குறைஞ்ச உடனே இதில் ஒரு லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். நம்ம மிஷின் ஆன் பண்ண உடனே இப்படி தான் காட்டும்.
இது ஹை லெவல் வாஷ். இது கீழே உள்ள இந்த பட்டனை நீங்கள் அமுக்கும்போது ஸ்டார்ட் பட்டனை உப்போட அளவு காட்டும். அதாவது லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உப்போட அளவு காட்டும். எங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான உப்புங்கிறனால H6 வந்து லாஸ்ட் அளவி வச்சுட்டேன். இது வந்து ப்ரோக்ராமுக்குள்ளது. இதை நம்ம அமுக்க வந்து இதோட நம்பர்ஸ் மாறும். அதில் நீங்கள் கீழே கொடுத்துருக்கிறதே உங்களுக்கே தெரியும். இது வந்து டப்பர்வேர், பிளாஸ்டிக் டப்பர்வேர். இது வந்து அதிகமான எண்ணெய் பிசுக்கு உள்ளது. 230 வந்து நார்மலான வாஷுக்குள்ளது. இதுதான் வந்து ஹை லெவல். நம்ம அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், அந்த அளவுக்கு தேவையும் இல்லை. இது வந்து கிளாஸ் பாத்திரங்களை யூஸ் பண்ணோம். இது நார்மல் வாஷ். இது வந்து பிளாஸ்டிக். இதுக்கு தகுந்தாற் போல் நம்ம ஃபங்க்ஷன் மாற்றிக்கலாம், ப்ரோக்ராம் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் எப்போயுமே வந்து 230 தான் நான் வைப்பேன். அதுவே எனக்கு நல்லா தான் விளக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு உள்ள தண்ணி எல்லாத்தையும் அது வெளியே ஏற்றி விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை வெறும் தண்ணியில் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி தண்ணி பூரா வெளியே வந்துடும். இதை நான் எதுக்காக காட்டுறேன் அப்படின்னா, இதை பூரா லாஸ்ட்டில் வந்து ஒரு 30 மினிட்ஸ் மட்டும் இந்த கண்ணாடி பாத்திரங்கள், பிளாஸ்டிக்கு இதெல்லாம் வைக்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். இப்போ நைட்டில் நான் போட்டு விட்டுட்டேனால இதை ஆஃப் பண்ணிவிட்டு போயிடலாம். மிஷினை இல்லைங்க, லைட்டை காலையில் வந்து பார்க்கலாம். ஏன்னா அது பொறுமையாக விளக்கும். நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது இல்லைங்களா. காலையில் நமக்கு பாத்திரம் தேவைப்படும். அதனால் நைட்டில் போட்டு விட்டுட்டோம்னா காலையில் நமக்கு தேவையான பாத்திரத்தை அது ஃப்ரெஷ்ஷாக விலைக்கு கொடுத்துரும். மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதிகமான பாத்திரம் இருக்குதுன்னா பகலில் கொஞ்சம் நேரம் கூட நம்ம போட்டு விடலாம். இப்போ காலையில் வந்து பார்க்குறேன். இது வந்து உடனே நீங்கள் பகலில் போட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கர சூடாகவும் புகையே வரும் உள்ளேருந்து. ஏன்னா அந்த அளவுக்கு ஹீட்டில் இது வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவும். ஒரு கிருமி கூட இருக்குங்கிற நமக்கு அந்த ஒரு பிரச்சனை இல்லை, நல்லாவே விளக்கியிருக்கும். இதை நான் சொன்னது டீ போட்ட பாத்திரம் சொன்னேன் இல்லைங்களா, பாலோட கரையோடு இருக்கும். அதையும் நல்லாவே விளக்கியிருக்கு. எனக்கு இதில் ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னா என்னென்னா, கொஞ்சம் மேலே அப்படியே லேசாக எங்களுக்கு அதிகமான உப்பு தண்ணி அப்படிங்கிறனால சில பாத்திரங்கள், அதுக்காண்டி எல்லாத்துலேயுமே இல்லை, சில பாத்திரங்களில் வந்து மேலே வெள்ளையாக கொஞ்சம் காட்டும். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த சட்டி எவ்வளோ பால் கரையோடு இருந்துச்சுன்னு. இதுவும் நல்லாவே விளக்கிருச்சுங்க. எந்த விதையுமே நான் வந்து ஸ்கிப் பண்ணல, அப்படியே தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். நான் திரும்ப விளக்கலை, ஏன்னா அமேசானுக்கு எனக்கு எந்த ஒரு டீலும் கிடையாது, எனக்கு எந்த கமிஷனும் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் அது கழுவி ஊற்றுதோ இல்லையே, நான் நல்லா கழுவி ஊற்றிருப்பேன். அதையும் காட்டி ஓரளவுக்கு எல்லா பாத்திரத்தையுமே வந்து நான் காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப சின்னதெல்லாம் எடுத்து காட்டினா வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போயிட்டுருக்கும், உங்களுக்கே போர் அடிக்கும். இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு விளக்கியிருக்குன்னு. இதை எதுக்கு காட்டுறேன் அப்படின்னா, பிடிச்ச பாத்திரம் இந்த மாதிரிலாம் அடிப்பிடிக்க வச்சோம்னா அதெல்லாம் வந்து அது சுரண்டிலாம் கழுவாது. மற்றபடி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நல்லா கழுவிருக்கு. டிஃபன் பாக்ஸ்லாம் இன்னுமே உங்களுக்கு எந்த தகவல் தேவைப்பட்டாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கு ஒரு வீடியோவே நான் போடுவேன் நான். ஏன்னா இதிலே வந்து எனக்கு இன்னும் சொல்லணும் அப்படின்னு தான் தோணுது. இன்னும் என்ன சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு வந்து டெமோக்கு வரவே கிடையாது. இடையில ஒரு தடவை சர்வீஸ்க்கு மட்டும் கூப்பிட்டோம் வந்தாங்க. அதனால் சர்வீஸுக்கு அவங்க இருக்கிறாங்க. டெமோக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. 10-20 பேருக்கு மேலே அங்கே ஃபோன் பண்ண வரவே இல்லை. அதனால் அமேசான் பேசிக்கை பொறுத்த வரைக்கும் அதுதான் ரொம்ப மைனஸு. மற்றபடி மற்ற மிஷினுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா கம்பெனி ஐட்டம் அப்படிங்கிறனால. இது வந்து எனக்கு 17,000 ரூபாய்க்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் கிடச்சிது. இப்போ என்ன ரேட்டு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் லிங்க்கு தரேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இந்த சட்னி கரண்டி இது வந்து மேலே அந்த பள்ளமாக இருக்கிறனால கொஞ்சம் ஏதோ வெள்ளையாக சோப்பு தூளா இல்லை உப்பு தண்ணியான்னு தெரியல, அது போய் தங்கியிருக்கு. மற்றபடி உள்பாக்கம்லாம் பாருங்கள், ஒரு சின்ன கரை கூட இல்லாமல் நல்ல சுடு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிடுச்சு. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்காக உங்களுக்காகவே நான் ஒரு வீடியோவே போடுறேன். சின்ன தகவலாக இருந்தாலும் சொல்லுங்கள். இப்போ அவ்வளோதாங்க. இது உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இல்லை உங்களை சார்ந்தவங்க யாராவது இது மாதிரி விளக்க கஷ்டப்படுறாங்க, ஆள் கிடைக்கல, இந்த மாதிரி வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி வேறு எதுவும் தகவல் வேணுமா என்கிட்டே கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதில் உள்ள பாத்திரங்களை நான் அப்படியே தான் உபயோகப்படுத்துவேன். ஏன்னா அது செல்ஃப் மாதிரி தான் இருக்கிறனால அடுத்த ஷிஃப்ட்டு போடுற வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து நான் 1.5 மணி நேரம் வச்சேன்.
அதாவது பளிங்கு மட்டும் வைக்கிறதா இருந்தால் 30 நிமிஷம் மட்டும் வச்சா போதும். இது நான் சில்வர்லாம் வச்சுருக்கிறனால 1.5 மணி நேரம் நான் வச்சுட்டேன். அப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே க்ளீன் பண்ணிடுது. சில்வரையும் சேர்த்தே நமக்கு இன்னும் செப்ட் பாத்திரம் வைக்கிறதுக்கான டைம் கிடைக்கிது. இன்னும் மறந்து போன மற்றும் சொல்லாமல் விட்ட தகவல்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா புகழும் இறைவனுக்கே.